பொது நிறுவனத்திலையும் ஆதித்தமிழர் பேரவையை இணைத்து கொண்ட ஒரு தொழிற்சங்கம் வந்து இன்னைக்கு பெல் நிறுவனத்துல தொடங்கப்பட்டிருக்கிறது. 4 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டு அதில் ஆதித்தமிழர் பேரவை முக்கிய பங்கு வகித்து ஆதித்தமிழர் பேரவையை தலைமை தாங்கக்கூடிய அளவுல அந்த தொழிற்சங்கத்தை வந்து அவர் வந்து நடைமுறைப்படுத்தினார். அதுல வந்து நம்ம பேரவையினுடைய நிறுவன தலைவர் என்கிற முறையில ஒரு கௌரவ பதவியும் அதுல உருவாக்கினார். கடந்த காலத்துல மற்ற சகோதர சாதி சங்கங்கள் அந்த தலைவர்கள் மட்டுமே இருந்து நடத்தக்கூடிய அந்த விஷயத்தை அப்படியே மாற்றி அந்த தொழிற்சங்கத்தை வந்து ஒரு அருந்ததியர்களுக்கும் எங்களுக்கும் திறமை இருக்கு, நாங்களும் எல்லாமே செய்ய முடியும் என்பதை அவர் வந்து அங்க அந்த பெல் நிறுவனத்துல மாற்றி காட்டினார். அது வந்து ஒரு பெரிய வரலாற்றுல பதியப்பட வேண்டிய ஒரு விஷயம் அது ஆச்சுங்களா. அப்ப அப்படிப்பட்ட தோழர் வந்து இன்னைக்கு உண்மையிலே இதுல தொகுத்து வழங்குறாருங்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. இது பாத்தீங்கன்னா தூய்மை தொழிலாளர் மாநாட்டுல தொடங்கி அப்புறம் உள்ளிட ஒதுக்கீடு மாநாட்டுல தூத்துக்குடியில கீதா ஜீவன் கலந்து கொண்டதுல இருந்து தருமபுரி மாநாட்டுல என் வரதராஜன், சுபவி, கொளத்தூர் மணி போன்றவர்கள் கலந்து கொண்டது மட்டுமில்லாமல் அதே போல ஒண்டி வீரன் வரலாறு மீட்பு மாநாடு, அப்புறம் மகளிர் மாநாடுகள் நிறைய நடத்தியிருக்கோம். அதுல குறிப்பா திருச்சி, ராசிபுரம், நாமக்கல், சேலம், அதே போல கள்ளெதிர்ப்பு மாநாடுகள், குறிப்பா செருப்பு தைப்போர் மாநாட்டை பத்தி அவர் சொன்னாரு. 2010 வந்து அந்த மாநாடு அது ரொம்ப சிறப்பான மாநாடு. அந்த மாநாடு மளிகை அரங்கம் ஈரோட்ல அதுல நடந்தது. அந்த மாநாட்டுல தான் நம்ம அந்த வெப்சைட் கூட அந்த மாநாட்டில் தான் தொடங்கணும். அப்போ அதற்கு பிறகு ஆத்தூர்ல அதெல்லாமே குறிப்பிட்டிருக்காரு. இப்ப எல்லாமே இழி ஒழிப்பு மாநாடை பத்தி குறிப்பிட்டிருக்காரு. அதே போல மதுரை வீரன் வரலாற்று மீட்பு மாநாடு ஏற்கனவே நம்ம இதுல நடத்தலாம்னு திட்டமிட்டது, அதுக்கு வந்து தடை விதிச்சிட்டாங்க. மதுரை வீரன் வரலாற்று மீட்பு மாநாடு தடை விதிக்கப்பட்டு அது நம்ம வந்து உயர் நீதிமன்றத்துல போய் அணுகி அப்புறம் உயர் நீதிமன்றத்துல அனுமதி பெற்று அது மீண்டும் வந்து 30/6/2013 திருச்செங்கோடுல நடத்தணும். அதெல்லாமே அவரு குறிப்பிட்டு நமக்கு சொன்னாரு. அதே போல நெல்லையில மண்ணுரிமை மாநாடு, அதுல வந்து தோழர் திருமா கலந்து கொண்டது, அதை பற்றி எல்லாம் சொன்னாரு. அது ஒரு பெரிய மாநாடு. நெல்லை மாநாடு வந்து ஒரு பெரிய அளவுல அங்க அந்த ஜவஹர் திடல்ல ஒரு 20,000 பேருக்கு மேல வந்து கலந்துகிட்ட ஒரு எழுச்சியான மாநாடு. அந்த மாநாடு அது நடந்தது. அதற்கு பிறகு நடத்திய மிக 2 சிறப்பான மாநாடுகள் வந்து 2015 சமூக நீதி மாநாடு சென்னை. அதுலதான் தலைவர் நம்முடைய தளபதி அவர்களை கூர்மையாக வந்து கலந்து கொள்ள செய்தோம். ஆக்சுவலா அந்த மாநாடு வந்து கலைஞர் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு மாநாடு. ஆனா கலைஞர் தான் என்கிட்டயே என்ன சொன்னாருன்னா, தம்பி ஸ்டாலினை நீங்க கூட்டிட்டு போங்க, என்னால கொஞ்சம் வர முடியல அப்படின்னு என்கிட்டயே சொன்னாரு கலைஞர். சரிங்களா. அப்போ அவரு நம்ம தளபதி அவர்கள் அந்த மாநாட்டுல கலந்துகிட்டு அப்போ வந்து கூட்டணி வந்து அந்த மாநாட்டை பொறுத்தளவு கூட்டணியில வந்து திமுகவோட பல பேர் இல்லைங்க. காங்கிரஸ் போன்ற கட்சிகள், மனித உரிமை மனிதநேய மக்கள் கட்சி, இன்னும் பல்வேறு அமைப்புகள் திமுகவோட நெருக்கமாக இல்லாம ஒதுங்கி இருந்தது. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த மேடையில தான் வந்து அந்த கூட்டணியே உருவாது. ஆதித்தமிழர் பேரவையினுடைய சமூக நீதி மாநாடு சென்னையில காமராஜர் அரங்கத்துல நடந்தது. அந்த மாநாட்டினுடைய மேடையில தான் பாத்தீங்கன்னா இந்த கூட்டணியே உருவாகுது. இப்ப இருக்கிற திமுக கூட்டணி அந்த மேடையில் தான் உருவானது. இப்ப தொடர்ந்து அப்படியே இருக்கிற கூட்டணி அந்த மேடையில் தான் உருவான கூட்டணிங்க. நிச்சயமாக இதையெல்லாம் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் மறந்திருக்க மாட்டார். அதுக்கெல்லாம் அடித்தளம் அமைத்து கொடுத்தது ஆதித்தமிழர் பேரவை என்பதுதான் உண்மை. ஆக அந்த மாநாடுங்கிறது அந்த வகையில ஒரு சிறப்பான மாநாடு. அதுல தலைவர்கள் எல்லாம் பகிர்ந்துகிட்டாங்க, எப்படியும் நம்ம ஒன்று சேர்ந்து அருந்ததியர் மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்வோம்னு எல்லாருமே, சுபவி முதற்கொண்டு டி.கே. இளங்கோவன், தோழர் பல பேர், பல கட்சியினுடைய தலைவர்கள். அந்த கூட்டத்துக்கு நம்முடைய ஜவாஹிருல்லா வருவாரா மாட்டாரா என்கிற சந்தேகம் இருந்தது. ஆனால் அவர் அந்த கூட்டத்துல வந்து கலந்து கொண்டு பேசிவிட்டு
வாழ்த்துறை வழங்கிவிட்டு சென்றார்கள். அந்த சமூக நீதி மாநாடு அப்படி. அப்ப கடைசியா நம்ம நடத்தின அந்த 9/2/2019 மகுடஞ்சாவடி மாநாடு தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல வந்து அத்துணை பேரையும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எழுச்சிகரமான மாநாடு. அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒத்துழைப்போடும் நாமும் நம்முடைய தோழர்கள் எழுச்சியான ஒத்துழைப்போடும் அந்த மாநாடு அன்னைக்கு நடந்தது. இதற்கு முன்பு இப்படிப்பட்ட ஒரு மாநாடு அருந்ததியர் அமைப்புகள் எப்பொழுதுமே நடத்தியிருக்க முடியாது என்கிற வகையில அந்த மாநாடு நடந்தது என்பதை நம்ம தோழர் இப்ப சொன்னார். அப்ப அந்த மாநாட்டுலதான் வந்து பல தோழர் சொன்ன மாதிரி ஈஸ்வரன், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியினுடைய தோழர் ஈஸ்வரன், அப்ப அவங்க எல்லாம் வந்து சில இதுகளை சொல்றாங்க. சில அதெல்லாம் ஒரு என்ன சொல்றதுன்னா முத்தாய்ப்பான விஷயங்கள். அன்னைக்கு வந்து அவர் வந்து அருந்ததியர் மேற்கு தளத்துல கொங்கு வேளாள கவுண்டர்களும் அருந்ததியர்கள் இல்லாம கொங்கு வேளாள கவுண்டர்கள் இந்த அளவுக்கு முன்னேறிக்க முடியாது, அவர்களுடைய உழைப்பு அந்த அளவுக்கு உழைப்புங்கிற செய்திகளை எல்லாம் அன்னைக்கு பதிவு பண்றாரு தோழர் ஈஸ்வரன் அவர்கள் பதிவு பண்றாரு. அதே போல 6% இடஒதுக்கீடு கட்டாயம் வேண்டும் என்பதை உணர்ந்த அவர் இப்ப சட்டமன்றத்தில் அதை வந்து அந்த குரலை எழுப்பியிருக்கிறாரு. எழுப்பி நம்முடைய பாராட்டுதல்களை எல்லாம் பெற்றிருக்கிறார் தோழர் ஈஸ்வரன். அந்த மகுடஞ்சாவடி மாநாட்டில் தான் தலைவர் தளபதி அவர்கள் பொல்லானுக்கு வந்து நம்ம நினைவு மண்டபம் ஏற்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்தோம். பொல்லானுடைய படத்தை அந்த மாநாட்டில் அவர் திறந்து வைக்கிறார். நான் பொல்லான் வந்து இதுவரைக்கும் தமிழகம் முழுவதும் அறிமுகமாகாத ஒரு சூழல் இல்லை. ஈரோட்டில் இருக்கிற நம்முடைய மக்களுக்கு மட்டும்தான் அறிமுகமான சூழல்ல அதற்கு ஒரு படத்தை அருமையா நம்ம வடிவமைச்சு இந்த படம் தான் இனிமேல் இருக்கு அப்படிங்கிற முறையில அதுக்கு வந்து அவரு ஆட்சிக்கு வந்தால் அதற்கான எல்லாம் நம்ம செய்வோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அப்புறம் அதுக்கு பிறகு நிறைய மாநாடுகள் நடந்த, சின்ன சின்ன மாநாடுகள் அதெல்லாம் தொகுத்து வழங்கினா அது பெரிய அளவுல போகும். இதுதான் குறிப்பிட்ட அளவுல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மாநாடுகள். இதை நம்முடைய தோழர் எழில்புத்தனும் மிக அழகாக சிறப்பாக தொகுத்து வழங்கினாரு. அவர் இந்த அளவுக்கு இவ்வளவு பேசிடுவாருன்னு எனக்கு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா அவருடைய உடலும் நம்முடைய கோரிக்கையை ஏற்று அவர் வந்து ஆதித்தமிழர் பேரவையும் மாநாடுகளும் என்கிற தலைப்புல இந்த அளவுக்கு அந்த செய்திகளை தொகுத்து கொடுத்ததற்கு அவருக்கு நான் உண்மையிலே நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து, அவர் வந்து உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியமா இருக்குது. அவரு தொடர்ந்து பேரவை, இவர்தான் பேரவையில இருக்கிற ஒரு பெரிய ஆபீசர் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய உயர் அதிகாரின்னு சொன்னா அவர் மட்டும்தான் இப்ப இருக்காருங்க, வேற யாரும் இருந்த மாதிரி தெரியலைங்க. அப்போ அவரு தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுக்கறது மட்டுமல்ல நிறைய செலவுகளும் அவரும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு. அந்த வகையில அவரை வாழ்த்தி பாராட்டி இந்த நிகழ்வுல அவர் இந்த உரையை ஆற்றியமைக்கு அவருக்கு ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் என்னுடைய நன்றியை